இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் ஒரு கேளும் இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும் விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே விலங்கு தீபம் கொண்டு உனை வழிபட அருள்வாயே. குறுந்தில் ஏறும் கொண்டலின் வடிவினன் மறுகோனே புறங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா திருந்த வேதம் தன் தமிழ் தெரி தரு புலவோனே சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே விலங்கு தீபம் கொண்டு உன்னை வழிபட அருள்வாயே சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. இந்த பாடல் ஒரு அருமை வாய்ந்த பாடல். ஒரு முருக பக்தன் தனி வழியில் போய் கொண்டிருந்த போது ஒரு உருவம் தன்னை தொடர்ந்து வர கண்டு பயந்து செல்ல தொடர்ந்து வந்த அந்த உருவம் அவன் ஓரிடத்தில் வரும்போது தொடராது நிற்கவும் அந்த இடத்தை தாண்டினவுடன் அவ்வுருவம் தன்னை பின்தொடர்வதையும் கண்டு அவன் சுற்றி வந்து அந்த உருவம் தொடராத இடத்தில் இருந்த மணலை வாரி மடியினில் கட்டி கொண்டு செல்ல அந்த உருவம் பின்தொடராது நின்றுவிட்டது என்றும் வீடு போய் சேர்ந்து எடுத்து வந்த அந்த மணலை ஆய்ந்து பார்க்க அதில் ஒரு ஓலை ஏடு இருக்க அதில் இந்த பாடல் இருக்க கண்டு இந்த பாடலை அவன் எப்பொழுதும் சிந்தை செய்து பாராயணம் செய்து வந்தான் என்றும் ஒரு செவி வழி செய்தி உண்டு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த பாடல் இந்த பாடல். இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் முருகேலும் இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும் விரிந்த நாடும் குன்றமும் நிலை என மகிழாதே விலங்கு தீபம் கொண்டு உனை வழிபட அருள்வாயே. தீபம் கொண்டு வழிபாடு செய்வதின் சிறப்பை விளக்கிட்டார் பேறு சொல்லின் மெய்நெறியாகும் என்கின்றார் அப்பர். நான் வாசம் செய்யும் வீடும் நான் கொஞ்சி பழகும் குழந்தைகளும் பொருந்திய சுற்றத்தாரும் என் மனதுக்கு உகந்த ஊரும் மனைவி முதலிய பெண்டுகளும் எனது இளமையும் செல்வம் நிறைந்த பரந்துள்ள எனது நாடும் நாட்டில் உள்ள மலைகளும் என்றும் எனக்கு நிலைத்திருக்கும் என எண்ணி நான் மகிழாமல் ஒளி தரும் தீபங்களை ஏற்றி உன்னை வழிபட எனக்கு அருள் புரிவாயாக என்கின்றார் இந்த வரிகளில். குறுந்தில் ஏறும் கொண்டலின் வடிவினன் மறுகோனே குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா திருந்த வேதம் தன் தமிழ் தெரித்தரு புலவோனே சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. குறுந்த மரத்தில் ஏறின மேகவண்ணனாம் திருமாலின் மருமகனே. கண்ணபிரான் யமுனையில் நீராடும் மங்கையர்களின் துகிலை எடுத்துக்கொண்டு அந்த கரையில் உள்ள குறுந்த மரத்தின் மேலே ஏறுகின்ற வழக்கம் கொண்டிருந்தார். ஒருமுறை கம்சனால் ஏவப்பட்ட ஒரு அசுரன் கண்ணனை நலிவதற்காக அந்த குறுந்த மரத்தில் ஆவேசித்திருந்தான். அதை அறிந்த கண்ணபிரான் அந்த மரத்தை முறித்து அசுரனை மாய்த்தனர் என்பது வரலாறு. குறுந்தமொன் ரொசித்தான் என்கின்றார் பெரியாழ்வார். குறுந்தொசி பெருந்தகையும் நீயும் பிரிந்தனை புணர்ந்தனை என்கின்றார் சம்பந்தர். கொள்ளையம் சார குறுந்தொசித்த மாயவன் என்கின்றது சிலப்பதிகாரம். குறுந்திடை கூரை பணியாய் என்கின்றார் ஆண்டாள் தனது திருமொழியில். கொங்கலர்ந்த மலர் குறுந்த மொசித்த கோவலன் திருமங்கையாழ்வார் சொல்கின்றார். எத்தகைய சிறப்புள்ளது குறுந்த மரம். குரங்குகள் உலாவும் குன்றமாகிய வள்ளி மலையில் வாசம் செய்த குரப்பெண் வள்ளியின் மணவாளனே. குரங்குலாவும் குன்றி குன்று என்கின்றார் வள்ளிமலையை. மந்தி குதிகொள் அந்தன் வரை என்கின்றார் அருணகிரியார். திருத்தமான முறையில் வேதத்தை இன்பமான தமிழ் மொழியில் திருநெறி தமிழ் என்னும் தேவாரமாக தெரிதரு உலகோர் தெரியத்தக்க சம்பந்த பெருமானாம் புலவனே. தமிழ் வேதம்
சம்பந்த தேவாரம் ரிக்வேதத்தை அடிப்படையாக கொண்டது. ருக்கு ஐயம் போக உரைத்தோன் என்கின்றது கந்தர் அந்தாதி. சுருதி தமிழ்கவி என்கின்றார் அருணகிரியார் ஒரு பாடலில். செம்மை வாய்ந்த திருவடியும் அதில் தண்டையும் அழகு பொழியும் பெருமாளே, விலங்கு தீபம் கொண்டு உன்னை வழிபட அருள்வாயே என்கின்றார் அருணகிரியார் இப்பாடலில். இனி நாம் பாடலை பார்ப்போம். இருந்த வீடும் கொஞ்சிக சிறுவரும் முருகேடும், இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் முருகேளும், இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவோ, விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே, விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் முருகேளும், இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவோ, விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே, விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. குருந்தில் ஏறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே, குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா, திருந்த வேதம் தன் தமிழ் தரிதர் புலவோனே, சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. குருந்தில் ஏறும் கொண்டலின் வடிவினர் மருகோனே, குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா, திருந்த வேதம் தன் தமிழ் தெரிதர் புலவோனே, சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே, சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே, சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் முருகேளும், இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவோ, விரிந்த நாடும் குன்றமும் இளையென மகிழாதே, விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. குருந்தில் ஏறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே, குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா, திருந்த வேதம் தன் தமிழ் தெரிதர் புலவோனே, சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே, சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே.